Yo. What's up guys? Welcome back. And this is pjsaurav PJ. உங்களுக்கு வந்து இன்னைக்கு how to solve a Rubik's cube. So I'll be uploading the formulas in the description. So description பார்க்காம வந்து போயிடாதீங்க. அதுதான் வந்து important informationலாம் இருக்கும். So எனக்கு வந்து formulas எல்லாம் மறந்துடுச்சு. I will tell you the important formula, that is I follow F2l methods. என்னோட தலைவர் சொன்னது. So he's the man. And Felix Zemdix அவன் பேர். நாங்கள் வந்து நான் ஸ்கூல் படிக்கும் போது வந்து இவன் தான் வேர்ல்ட் ரெக்கார்ட் ஒரு ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தான். தட் இஸ் 4.2 செகண்ட்ஸுக்கு மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தான். இப்போ வந்து நிறைய பேர் வந்துட்டாங்க. ஸோ அதை பற்றி எனக்கு தெரியல. அண்ட் as you can see இவன் தான் இவனோட ரெக்கார்ட் பாருங்கள். முன்னாடி முடிச்சுட்டா 4.2 seconds. He is also known as the speed cuber of all time. So அவன் தான் வந்து இப்போ வரைக்கும் அந்த ரெக்கார்டை வச்சிருக்கான். அவனோட ரெக்கார்ட் பீட் பண்ணாலும் அவன் தான் ஸ்பீடஸ்ட் கியூபர்னு சொல்லிட்டு ஒரு அவார்ட் கூட வாங்கியிருக்கான். ஸோ he is actually unbeatable. And so let's get started. So according to the Rubik's cube, there are so many methods and algorithms. I told you the method which I follow, that is F2l. So அந்த மெத்தட் வந்து கொஞ்சம் அட்வான்ஸான மெத்தட். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து OLL PLL எல்லாம் முடிக்கணும். ஸோ OLL வந்து ஓரியன்ட் லாஸ்ட் லேயர், PLL வந்து பெர்மியூட் லாஸ்ட் லேயர். ஆக்சுவலி PLL இருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க, தென் OLL, தென் கம்ஸ் F2l. F2l is the first two layers. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் 2 layers வந்து எடுத்தோடனே வந்து யாரும் சால்வ் பண்ண முடியாது. அது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே இதை கற்றுக்கலாம். இல்லாட்டி யூ ஹேவ் டு கோ ஃபார் OLL and PLL தான். So I'll be uploading the algorithms in the description and the links. So please go through it. So if you want to have the best Rubik's cube, then you should go for Danfai Shanshi. This is the one. And அதுதான் வந்து பெஸ்ட் Rubik's cube இப்போ வரைக்கும். ஸோ நார்மல் Rubik's cube வந்து இட் காஸ்ட் யூ அரவுண்ட் 300 or something more than that. And this is it comes around 500 அப்படி. ஸோ இப்போ சால்விங் பார்க்கலாம். இப்போது ஏதோ ஒரு லேயர் எடுத்துக்கோங்க. திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் லேயர். அண்டு இந்த ப்ளஸ் வந்து நீங்கள் எப்போவுமே அது வந்து ஜஸ்ட் அ நார்மல் அல்காரிதம் யூஸ் பண்ணணும். இப்போ ப்ளஸ் ஃபார்மேஷன் வந்து எப்படி பண்ணணும்னா, இப்போ வந்து இங்கே நான் ப்ளூ கன்சிடர் பண்ணுறேன். ஸோ ஐ எம் கோயிங் டு மேக் அ ப்ளஸ் இந்த ப்ளூ கலர். இப்போ வந்து ஆல்ரெடி 2 கலர்ஸ் இருக்குது. ஸோ வந்து இந்த கலர் நான் இப்படி திருப்பினா, as you can see, நான் வந்து ஒரு L ஃபார்ம் பண்ணியிருக்கேன் ப்ளூலேயே. ஸோ நெக்ஸ்ட் வந்து ப்ளூ சென்டர் கலர்ஸ் எல்லாம் நான் தேடணும். இங்கே ஒரு சென்டர் கலர் இருக்குது. அண்ட் இதை தூக்கி நான் இங்கே போடணுன்னா யூ ஹேவ் டு ஷிஃப்ட் த லாஸ்ட் லேயர். அவ்வளோதான். ஸோ அது ஆக்சுவலி நீங்களே ட்ரை பண்ண தான் வரும். இங்கே ஒரு ப்ளூ இருக்குது. ஸோ அது வந்து இங்கே வரணும் அப்படின்னா தென் யூ ஹேவ் டு take this blue color underneath this green one, so that you can rotate this layer. இந்த லேயர் வந்து நீங்கள் இது வந்து ஃப்ரண்ட்டு, அண்ட் திஸ் டாப் லேயர், இது வந்து பாட்டம் லேயர், பாட்டம் B. அப்புறம் இது வந்து TF அண்ட் சைட் லேயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நிறைய ஃபார்முலாஸ் இருக்குது. ஸோ நான் வந்து இப்போ வந்து ஒரு ப்ளஸ் ஃபார்ம் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே தான் நீங்கள் F2l ஃபார்மில் யூஸ் பண்ணணும். அண்ட் இதுக்கப்புறம் ப்ளஸுக்கு அப்புறம் வந்து ஜென்ரலாக வந்து க்யூப்ஸ் வந்து அலைன் பண்ணுவாங்க ப்ளஸ் அப்புறம். ஸோ இது ஒயிட் அலைன் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், எல்லோ இருக்குது, ரெட் இருக்குது, அலைன் ஆகலை. இங்கே ரெட் இருக்குது, எல்லோ இருக்குது, அலைன் ஆகலை.
இங்கே 2 ஆயிடுச்சு. ஸோ இது 2 ஆயிடுச்சுன்னா நீங்கள் இது 2 பண்ணி ஆகணும். அதுக்கு வந்து அதுக்கும் ஒரு ஃபார்முலா இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், ரெட்டு, எல்லோ, ஆரஞ்ச், ஒயிட் எல்லாமே அலைன்ஸ். ஸோ லைக் திஸ் யூ ஹேவ் டு சால்வ் த கியூப். இப்போ வந்து நான் சால்விங் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அண்ட் ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். Please go through the description without fail. And if you want to say something, comment mention பண்ணுங்க. நான் அப்புறம் அதுக்கு I will talk to you later. இனிஷியலாக உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்படானா, யூ வில் கெட் இட் இவென்ச்சுவலி. யூ ஹேவ் டு ட்ரை அண்ட் கீப் ஆன் ட்ரையிங். ஸோ OLL PLL ஃபார்முலாலாம் யூஸ் பண்ணும்போது இட் வில் டேக் அபவுட் 1 hour டு சால்வ் த கியூப். அதனால் நீங்கள் அதை பற்றி எதுவும் கவலைப்படாதீங்க. ஸோ எல்லாம் எடுத்தோடனே வந்துடாதுல்ல, நம்ம ட்ரை பண்ணிக்கினே இருக்கணும். ஓகே, சி அப்புறம் வந்து நீங்கள் டைன் 5 சான்ஷி நான் சொன்னல, திஸ் இஸ் த பெஸ்ட் கியூப்னு. ஸோ இதில் வந்து நீங்கள் லூப்ரிகேட்டெல்லாம் பண்ண வேணாம். சம்டைம்ஸ் இந்த கார்னர் சென்டர் பீஸ் ஓப்பன் பண்ணி தென் ஃபுல் ரூபிக்ஸ் கியூப் வந்து ரிமூவ் பண்ணலாம் ஆக்சுவலி. ஸோ இந்த ரூபிக்ஸ் கியூப் வந்து பண்ண முடியாது. நார்மல் ரூபிக்ஸ் கியூபில் பண்ணி நீங்கள் வந்து உள்ள வேஸ்லின் ஆர் மாய்ஸ்சரைசர் க்ரீம் எல்லாம் போட்டு லூப்ரிகேட் பண்ணலாம். ஸோ அப்போ வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக இது உங்களுக்கு வந்து மூவ் ஆகும். அப்போ அது நிறைய பேர் பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் பீசஸ் எல்லாம் பறக்கும். இந்த பீஸ் எல்லாம் பறந்தெல்லாம் இருக்குது. ஸோ அதுதான் வேணால் நீங்கள் இந்த ரூபிஸ்குள்ளே பண்ண தேவையில்ல. அதெல்லாம் வேணாம், ஃபஸ்ட்டு நீங்கள் கற்றுக்கோங்க, தென் யூ கேன் டூ தோஸ் திங்ஸ். அண்ட் ஸோ யா, தட்ஸ் இட். பாய்.